நான் தான் உங்களோட விக்னேஷ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோஸும் உங்கள் ஃபோன் தேடி வரும். அண்ட் இதுதான் வந்து பனிமுகில் கார்டனோட 4வது வீடியோ. பனிமுகில் கார்டனில் வந்து டோட்டலாக வந்து 27 பிளாட்ஸ் இருக்குது. அந்த 27 பிளாட்ஸில் மோரோவர் 20 பிளாட்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு மக்களே. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து இடம் வாங்கினவங்க அவங்களோட இடத்துல வந்து கல்டிவேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. கல்டிவேஷன் மீன்ஸ் இந்த சென்ஸ் ஃபஸ்ட்டு வந்து அவங்க 2 மாடு வாங்கி விட்ருந்தாங்க. ஸோ அந்த 2 மாடுக்கு உண்டான சோளம் மீன்ஸ் அந்த மாடுக்கு தேவையான ஃபுட்டு அவங்களே அங்கே வந்து ரெடி பண்ணுறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த இதுதான் அந்த கூடான வேலைகள் தான் நடந்துகிட்ருக்காங்க. அண்ட் தென் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா சப்போட்டா, நெல்லி, ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆல்ரெடி பார்த்த வியூவர்ஸ்க்கு இந்த விஷயம் பற்றிலாம் தெரிஞ்சிருக்கும். இங்கேயே வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க அந்த ஃபேமிலி தான் இவங்க. இங்கேயே இருந்து தோட்டத்தை எப்பயுமே இவங்க பார்த்துக்குவாங்க. அண்டு இங்கே வந்து நல்ல ஈல்டு உள்ள சப்போட்டா மரங்கள் வந்து ஆல்ரெடி இருக்குது. ஒவ்வொரு 21 சென்ட்ஸுக்கும் வந்து உங்களுக்கு 20 ட்ரீஸ் வரைக்கும் வந்துடும், டைமென்ஷூர் வந்துடும். அது போக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணப்பட்ட ஒரு இடம். இந்த இடம் வந்து ஃபுல் அந்த டோட்டலாக ஹோலாக வந்து ஃபென்சிங் பண்ணப்பட்ட இடம். அது போக பார்த்தோம் அப்படின்னா வேப்ப மரங்க முக்கியமானது வந்து நல்ல ஒரு ஆக்சிஜன் லெவலில் கொடுக்கக்கூடிய ஒரு நிறைய மரத்தில் ஒரு மரம் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம வேப்ப மரம். பவுண்ட்ரிஸ்க்கு ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து வேப்ப மரம் கொடுத்து பஃபரிங் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா நல்ல ஒரு காத்தோட்டம் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி. அங்கங்கே தென்னை மரங்களும் இருக்கும். அது டிபெண்ட் அப்பான் தேர் பிளாட். ஓகேவா? அண்ட் வேறு டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மதுரை பழங்கநாத்தம் ஜாயின்ட் 4 தான் ரெஜிஸ்ட்ரேஷன். அண்ட் எங்ககிட்ட வந்து எந்த புரோக்கர்ஸ் மீடியேட்டர்ஸ் யாரும் கிடையாது. டைரெக்டாக வந்து ஓனர் டு கஸ்டமர் தான். ஓகேவா? ஸோ அப்படிங்கும்போது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ், நோ நெகோஷியபிள் ப்ரைஸ் பார்த்தோன்னா ரொம்ப லோயஸ்ட்டு ப்ரைஸ் தான். நீங்கள் வந்து ப்ரைஸை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது போக வந்து உங்களுக்கு லே அவுட் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணலாம். நான் வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்டு நீங்கள் வந்து வேறு ஏதாவது டவுட்டு இந்த லேண்டை பற்றி டவுட் வருது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேறு விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு சப்போட்டா வாங்க போனோம் அப்படின்னா நீங்கள் 1 கிலோ வந்து 80 ருபீஸ் செல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கொத்தாக காய்ச்சி தொங்குது நம்ம தோட்டத்தில். ஸோ நல்ல ஈல்டில் இருக்கிற ஒரு இடத்த வந்து யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஏன் அப்படின்னா ஒரு போட்ட 4 மந்த்ஸ்லேயே வந்து ஒரு 27 பிளாட்ஸில் நியர் அபவுட் 19 to 20 பிளாட்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெஜிஸ்ட்ரேஷனும் முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எம்டி லேண்ட்ஸை நம்ம வாங்கி அதை பக்குவப்படுத்தி மேக் பண்ணி ஒரு மரத்தை வச்சு ஒரு 5-6 வருஷம் வெயிட் பண்ணி ஈல்டு எடுக்கிற மாதிரி தான் நிறைய இடங்கள் இருக்குது. பனிமுகில் கார்டன் மாதிரி எங்கேயுமே வந்து மதுரை நியர் அபவுட் வந்து எங்கேயுமே அவைலபிலிட்டி கிடையாது. ஸோ பனிமுகில் கார்டனில் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மதுரையிலேருந்து ரொம்ப நியர்பை தான். மீன்ஸ் எங்கே பார்த்தோன்னா கரெக்டாக நம்ம வளையங்குளம் டோல்கேட்டை தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் ரைட்டில் பாராபதி ஜங்ஷன் வரும். பாராபதி ஜங்ஷன்லேயே வந்து ரைட் சைடில் போர்டு இருக்கும் பனிமுகில் கார்டனுக்கு. ஸோ அங்கேருந்து கூடக்கோவில் அப்படின்ற ஊருக்கு 2.2 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ நம்ம இடத்துக்கு 2.25 கிலோமீட்டர்ஸ் தான். நீங்கள் கூகுள் மேப்பை செக் பண்ணிக்கலாம். கூகுள் மேப்போட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லா டீட்டெயில்ஸும் பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு லீகல் இஷ்யூவும் வந்து வராது. மீன்ஸ் இல்லீகல் இஷ்யூஸஸ் எதுவுமே வராது. ஏன்னா எல்லாமே கிளியரன்ஸ் பண்ணி தான் வந்து நாங்கள் இடத்த வாங்கியிருக்கோம். ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு. அண்ட் நீங்கள் வந்து லேண்டு வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். என்னதுக்குன்னா பேப்பருக்காண்டி நீங்கள் வந்து 5,000 அட்வான்ஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வந்து கூகுள் பே ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன்லேயே பண்ணலாம். ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன்லேயே வந்து மீன்ஸ் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் வாங்கிக்க முடியும். சாஃப்ட் காப்பியாக வாங்கிக்க முடியும். மினிமம் அமௌண்ட்டு தான். ஜஸ்ட்டு 5,000 நீங்கள் அட்வான்ஸ் போட்டாலே வந்து நாங்கள் எல்லா பேப்பர்ஸும் கொடுத்துருவோம். நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம். அப்புறங்க பார்த்தோம் அப்படின்னா பனிமுகில் கார்டனில் வந்து மெயினான விஷயம் என்ன அப்படின்னா கூடக்கோவில் கிராமத்தில் முக்கியமான விஷயம் என்ன விவசாயம் அப்படி நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா மல்லிகைப்பூ தாங்க. ஸோ பனிமுகில் கார்டனில் 1 ஏக்கருக்கு நாங்கள் மல்லிகைப்பூவை பிளான் பண்ணியிருக்கோம். அதுதான் இது. ஸோ ஜஸ்ட்டு கரெக்டாக ஒவ்வொரு அளவு எடுத்து நாங்கள் வந்து மல்லிகைப்பூவை வந்து ஊண்டி வச்சுருக்கிறோம். இப்போ தான் லாஸ்ட் வீக் தான் பண்ணோம். பனிமுகில் கார்டனில் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்புறம் நம்ம அண்ணாச்சி சொன்ன மாதிரி தான் வேலை அப்புறம் வருத்தப்படுவீங்க அந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா அவ்வளோ ஒரு இயற்கை சூழல் வாய்ந்த ஒரு இடம், ஒரு அமைதியான இடம். ஸோ டோன்ட் மிஸ் கைஸ். தேங்க்யூ கைஸ். பாய்.